சாம்பார், மோர் குழம்பு, ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் காரமாக ஒரு காலிஃப்ளவர் பொரியல் இன்றைக்கி செய்யலாம். சின்ன சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த அளவில் கட் பண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ரெண்டு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, மீடியம் சைஸில் 1.5 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணணும். 6-7 பல்லு பூண்டு 1-2 தட்டி எடுத்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இன்னும் கூட 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1-2 டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், அதே அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கிட்டு காலிஃப்ளவரை தண்ணியிலிருந்து அரிச்சு எடுத்துட்டு சேர்க்கணும். அதோட 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு 2 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக விடணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி காலிஃப்ளவர் வெந்ததுக்கப்புறம் 1-2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அடிக்கடி கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் வதக்கணும். பொடிசாக வெட்டின மல்லி இலையும் சேர்த்து காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.